സെപ്റ്റംബർ 13-ല് നീറ്റ് നടക്കും. ഇനി ആർക്കും അന്ത വിഷയത്തിൽ ഒരു സന്ദേഹത്തിന് തേവയില്ല. നിറയെ പൊളിറ്റിക്കൽ പാർട്ടീസ്, അതേമാതിരി കൊഞ്ചം സോഷ്യൽ വർക്കേഴ്സ് എല്ലാമേ കോവിഡ് പാൻഡമിക്കിൽ നീറ്റ് എക്സാം വേണ്ട, മറുപടിയും ഒത്തിവെക്കണം, അപ്പടി പ്രൊട്ടസ്റ്റ് എല്ലാം പണിയിരുന്നത്. ബട്ട് നേരത്തെ നമ്മത് നുഴയു ചെയ്തിട്ട്, അതായത് അഡ്മിറ്റ് കാർഡ് വെളിയെ വന്നിരിച്ച്. കോവിഡ് പാൻഡമിക്കിൽ നിങ്ങൾ എഴുത പോറ ഇന്ത നീറ്റ് എക്സാമിനേഷൻ, അതുടൻ റിലേറ്റഡ് ആണ് കൊഞ്ചം ഇമ്പോർട്ടൻ്റ് പോയിന്റ്സ് ഉങ്ങൾക്കിട്ടേ ഷെയർ പണം. അതുക്കാഹ് തന്നെ ഞാൻ ഇപ്പോഴത് ഇന്ത വീഡിയോയിൽ ഉങ്ങൾക്കിട്ടേ വന്നിരിക്കും. NTA വെബ്സൈറ്റിൽ ഇരുന്ന് നിങ്ങൾ അഡ്മിറ്റ് കാർഡ് ഡൗൺലോഡ് പണിയെടുക്കുമ്പോൾ മൊത്തമാ 3 ഷീറ്റ് പേപ്പർ ഇരിക്കും. അതിൽ ഉങ്ങൾക്ക് തേവയാണ് ഇൻസ്ട്രക്ഷൻസ് ഇരിക്ക്. അത് മറ്റുമില്ല, ഇപ്പോഴത് നമ്മ പുതു സൂഴ്നിലയിൽ തന്നെ എക്സാം എഴുതി പോകുന്നത്, അതാവത് COVID-19 പാൻഡമിക്. ഇന്ന തരുണം അതിൽ സാധാരണ നുഴൈവ് ഷീറ്റ് മറ്റുമില്ല, അതുടൻ നമ്മ ഒരു ഡിക്ലറേഷൻ കൂടെ സൈൻ പോട്ട് കൊടുക്ക വേണ്ടിയത് ഇരിക്ക്. നീ അത് നല്ല പാത്തിരിക്കും അപ്പടി നനക്കറ. അതെല്ലാം പാത്ത് നീങ്ക ഭയപ്പെട വേണ്ട, ഡോൺ വറി. അതെല്ലാമേ ഒരു യൂഷ്വൽ പ്രൊസീജിയർ മാതിരി എടുങ്ക. അത് ഡിക്ലറേഷൻ സൈൻ പണ്ടതിൽ മെയിൻലി 3 പോയിന്റ്സ് തന്നെ ഇരിക്ക്. അത് പോയിന്റ്സ് എല്ലാമേ ഉങ്ങൾക്ക് സംബന്ധപ്പെട്ടിരിക്ക ഇല്ലയാ, അത് പാത്ത് തന്നെ നീങ്ക അത് പണ വേണ്ടിയത്. കടന്ന 14 നാളുകൾക്കുള്ള യാർക്കാവത് ഇന്ത കോവിഡ് സിംറ്റംസ് ഇരിക്കാം, അതിൽ നിറയെ ഓപ്ഷൻസ് കൊടുത്തിരിക്കും. അത് തന്നെ മുതൽ കേൾവി 14 നാൾക്കുള്ള യാർക്കിട്ടാവത് നിങ്ങൾ ക്ലോസ് കോൺടാക്ട് ഇരുന്നിരുന്നതാ, COVID-19 പോസിറ്റീവ് കൺഫേം പണിയ യാർക്കിട്ടാവത് നിങ്ങൾ അന്ത 14 നാൾക്കുള്ള പേസി പഴകിയിരുന്നിരുന്നതാ, 1 മീറ്റർ ഡിസ്റ്റൻസ് ഉള്ള ഇരുന്ന് അപ്പടി പണിയിരുന്നതാ. അത് തന്നെ രണ്ടാവത് കേൾവി. അപ്പടി ക്ലോസ് കോൺടാക്ട് പണിയിരുന്ന അതുടെ ഡീറ്റെയിൽസ് ആണ് കൊടുക്ക വേണ്ടിയത്. ഇന്നും ഒരു വിഷയം അങ്ങ് കേട്ടത് എന്നത് കോവിഡ് ബാധിച്ച ഏതാവത് ഇടങ്ങളിലിരുന്ന് ഇന്ത 14 നാൾക്കുള്ള നീങ്ക പയനം പണി വന്നതാ, അത് എസ്പെഷ്യലി വെളിനാട്ടിലിരുന്ന് നീറ്റ് എടുത്തിട്ടാ ഊരിൽ വന്നിട്ടിരിക്കുന്ന ആളുകൾക്കാണ് താൻ അന്ത കേൾവി കേട്ടത്. ഇന്ന 3 കേൾവിയിലും നമുക്ക് എന്താ സംബന്ധവും ഇല്ലേനാ, നീങ്ക യാരുമേ ഇതേപ്പറ്റി ടെൻഷൻ ആകാമെന്നാണ് നമ്മ എക്സാമിന് പോക വേണ്ടിയത്. എക്സാം നല്ലപടിയാ നടക്കണമല്ലേ, അതാവത് കോവിഡ് അഫക്ട് പണ്ണാമേ സൂപ്പറായി എക്സാം നടക്കണം. അതുക്ക് തേവയാണ് എല്ലാ പ്രിക്കോഷൻസും ഓൾറെഡി നമ്മൾ എടുത്തിരിക്കാൻ, അപ്പടി തന്നെ NTA സുപ്രീം കോർട്ടിൽ സൊന്നത്. സോ അവങ്ങൾക്ക് ഇന്ത മാതിരി ഡിക്ലറേഷൻസ് കണ്ടിപ്പാ തേവ, അത് നമ്മ നല്ലപടിയാ കൊടുക്കണം. എക്സാം നാളിൽ നമ്മ ഗവനം കൊടുക്ക വേണ്ടിയ കൊഞ്ചം വിഷയങ്ങളെ പറ്റി കൂടെ ഞാൻ ഇന്ത വീഡിയോയിൽ ഉങ്ങൾക്കിട്ടേ ചൊല്ല പോറേ. എക്സാമുക്കാക നമ്മ കൊണ്ടുപോക വേണ്ടിയത് അഡ്മിറ്റ് കാർഡ്, അപ്പുറം ഒരു ID പ്രൂഫ്. അഡ്മിറ്റ് കാർഡിൽ നമ്മ പണ്ണ വേണ്ടിയ വിഷയങ്ങളെല്ലാമേ പണം, അതുടൻ നമ്മത് ഫോട്ടോ ഇരിക്കുന്ന ID പ്രൂഫ്. എന്തെന്ത് ID പ്രൂഫ് എല്ലാം കൊണ്ടുപോകലാം, അത് ഡീറ്റെയിൽ അതുക്കുള്ള കൊടുത്തിരിക്കും. ഫോട്ടോ ഇരിക്കുന്ന ID പ്രൂഫ് കണ്ടിപ്പാ തേവ. ഇതുവരേക്കും നീറ്റുടെ പുതു റൂൾ പടിയാക ഡ്രിങ്കിങ് വാട്ടർ കൊണ്ടുപോകുന്നതുക്ക് അലോവും കിടയാതിരുന്നത്, ഇന്ത വാട്ടി അപ്പടിയില്ല. COVID-19 ഇന്ത സിറ്റുവേഷനിൽ ഇന്ത സൂഴ്നിലയിൽ ഉങ്ങൾക്ക് ഡ്രിങ്കിങ് വാട്ടർ ബോട്ടിൽ കൊണ്ടുപോകലാം. ബട്ട് എന്നതായിരിക്കണം, വാട്ടർ ബോട്ടിൽ മസ്റ്റ് ബി ട്രാൻസ്പെറൻറ്റ്. ഇന്ത 3 പൊരുളുകൾ ഇല്ലാതെ വേറെ എന്ത് പൊരുളും എക്സാം എഴുതുന്ന ആളുക്കുള്ള കൊണ്ടുപോക കൂടാതെ, അതുക്ക് ഉങ്ങൾക്ക് പെർമിഷൻ കിടയാതെ. മൊത്ത ടെൻഷനെയും അത് എക്സാം സെൻറ്റർക്ക് വെളിയെ പോട്ട് വെച്ച് തന്നെ നമ്മ എക്സാം സെന്ററിലേക്ക് ഏറെ വേണ്ടിയത്. നിങ്ങൾ എക്സാം സെന്ററിലേക്ക് പോകുമ്പോൾ പബ്ലിക് ട്രാൻസ്പോർട്ട് മാക്സിമം അവോയ്ഡ് പണ്ണ ട്രൈ പണ്ണുങ്ക. പബ്ലിക് ട്രാൻസ്പോർട്ട് യൂസ് പണ്ണുമ്പോൾ അത് കൊഞ്ചം റിസ്കി തന്നെ, നിങ്ങൾക്ക് അത് നല്ല തരും. ഓക്കെ, പാരൻസിക്ക് അന്ത സ്കൂൾ പ്രിമൈസസിലെ എക്സാം സെന്ററുടെ പക്കത്തിലെ വരക്കൂടാതെ. സോ അതിനാൽ അവൻ്റെ മുന്നാടിയെ, അതുക്ക് ரொம்ப ദൂരം മുന്നാടിയെ അവങ്ക വേറെ ഏതാവത് ഒരിടത്തിൽ നിൽക്കണം. അവങ്ക എല്ലാവരും സ്കൂൾ പക്കത്തിൽ വന്ന് അങ്ങ് ക്രൗഡായിരിക്കുമ്പോൾ സോഷ്യൽ ഡിസ്റ്റൻസിങ് അവങ്ങൾക്ക് കീപ്പ് പണ്ണ മുടിയാതെ.
கேரளா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடந்த போது, எக்ஸாம் நடந்ததுக்கு பிறகு இப்படி எக்ஸாம் எழுதிய கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அங்கே வந்த கொஞ்சம் பேரண்ட்ஸுக்கும் ஒரு சென்டரில் கோவிட் பாசிட்டிவ் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. வந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கு இங்கே வரக்கூடாது, அதுக்காக தானே இப்படி ஒரு ரூல் வந்தது. போய வருஷம் மாதிரி இல்லை. இப்பொழுது உங்கள் அட்மிட் கார்டு பார்த்தாலே உங்களுக்கு புரியும், அதாவது ரிப்போர்ட்டிங் டைம் இருக்கு, புரிஞ்சுதான். அந்த ரிப்போர்ட்டிங் டைம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. 2:00 தானே நமது எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிற டைம், அது உங்களுக்கு தெரியும். ஸோ 1:30 நம்ம எல்லாரும் எக்ஸாம் ஹாலுக்குள்ள ரெடி ஆயிருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்திருக்கும். நீங்கள் எக்ஸாம் ஹாலில் என்டர் பண்ணும்போது தெர்மோ கன் யூஸ் பண்ணி உங்களோட டெம்பரேச்சர் மெஷர் பண்ணும். 37.4°C இல்லை 99°F இந்த டெம்பரேச்சர் தானே அலௌடு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் போகும்போது இந்த டெம்பரேச்சர் செக் பண்ணும். டெம்பரேச்சர் செக் பண்ணி ஓகேனா உங்களுக்கு டைரெக்டாக வெரிஃபிகேஷனுக்காக போகலாம். இதை விட டெம்பரேச்சர் அதிகம்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. எத்தனை டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தாலும் எக்ஸாம் எழுதாமல் உங்களை விடாது அப்படி என்டிஏ சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. பட் உங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுக்கும், ஒரு ஐசோலேஷன் மாதிரி, புரிஞ்சுதான். பட் அது யோசிச்சு நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் திடீர் எக்ஸாம் சென்டருக்கெல்லாம் போய் அப்படி கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிற சிச்சுவேஷன் வந்தால் சம்டைம்ஸ் டெம்பரேச்சர் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்தால் ஐசோலேஷன் வார்டு மாதிரி ஒரு கிளாஸ் ரூம் கிடைச்சால் கூட நீங்கள் பயப்படாமல் அங்கே உட்கார்ந்து நல்ல மனமுடன், அமைதியான மனமுடன் எக்ஸாம் கண்டிப்பாக எழுதணும். ஓகேவா? அந்த டைமில் நீங்கள் பேனிக்காகி மாறியாச்சு, என்ன நடக்கும், நமது எக்ஸாம் எக்ஸ்பீரியன்ஸு ரொம்ப கெட்டதா, அப்படி ஆகாமல் பாருங்க, தைரியமாக இருக்கணும். ஓகேவா? உங்களுக்கு டெம்பரேச்சர் அதிகம்னா அதுக்கு மீனிங் உங்களுக்கு COVID-19 பாசிட்டிவ் அப்படி இல்லை, அப்படி நினைக்கக்கூடாது. அது டென்ஷனாலே நமக்கு டெம்பரேச்சர் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கே நீங்கள் பழகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மொத்த இடங்களும் சானிடைஸ் பண்ணியிருக்கும். டோர்ஸாக இருந்தாலும் நீங்கள் உட்கார்ந்துருக்க பெஞ்சு டெஸ்க் அதெல்லாம் இருந்தாலும் எக்ஸாம் சென்டருக்கு உள்ளே வரும்போது நீங்கள் போட்ட மாஸ்க்கு உள்ளே போடுறதுக்கு பெர்மிஷன் இல்லை, அவங்க உங்களுக்காக புது மாஸ்க்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, கிளவுஸும் கொடுக்கும். ஓகேவா? எந்த மெட்டல் ஆர்னமெண்ட்ஸும் உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாது. வீட்டிலிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதெல்லாமே கன்ஃபார்ம் பண்ணி தானே எக்ஸாம் ஹாலுக்கு போகணும். சின்ன ஒரு விஷயம் கூட இருந்தால், நீங்கள் என்டிஏ சொன்ன ரூல் படியாக எக்ஸாமுக்கு வராமல் இருந்தால், அந்த சின்ன டென்ஷன் கூட நம்ம படித்ததை அஃபெக்ட் பண்ணுறதுக்கும் எக்ஸாம் பெர்ஃபார்மென்ஸை நெகட்டிவாக அஃபெக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகளை மேக்சிமம் நீங்கள் தள்ளி வைக்கணும் வீட்டிலிருந்து எக்ஸாம் சென்டர்லேருக்கு கிளம்பும் போது. ஓகேவா? அது மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், நமக்கு தெரியாத ஆள்கள் இருக்கலாம், அவங்கக்கிட்ட நம்ம சும்மா பேசி பழகி இருக்கக்கூடாது. இந்த COVID-19 சிச்சுவேஷன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதனால நீங்கள் எல்லாருக்கிட்டையும் போய் பேசி பழகி அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது, புரிஞ்சுதான். சோஷியல் டிஸ்டன்சிங்குக்காக மேக்சிமம் டிஸ்டன்ஸ் யூஸ் பண்ண நீங்கள் மறந்துடாதீங்க. ஒரு 2 மீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு 6 ஃபீட் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணல. அங்கே இங்கே எல்லாம் சும்மா டச் பண்ணாமல் இருங்க. ட்ரெஸ் கோடை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு பேண்ட்ஸ் போடலாம், பட் பேண்ட்ஸுக்கு பெல்ட் போடக்கூடாது, கேப்பு போடக்கூடாது, புரிஞ்சுதான். எந்த வித ஆர்னமெண்ட்ஸும் அவங்க போடக்கூடாது. ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் தானே போட வேண்டியது. ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணலாம், சாண்டல்ஸ் யூஸ் பண்ணலாம், பட் உங்களுக்கு ஷூ யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி கவர் பண்ணியிருக்கிற மாதிரி செப்பல்ஸ் யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, ஹை ஹீல்டு செப்பல்ஸு ஷூஸு அதுவும் யூஸ் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் தேவையான பொருட்கள் முதலே நீங்கள் வாங்கி வச்சு ஒரு 5 நாள் முன்னாடி நீட் எக்ஸாம் எழுத போகிறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாகி இருங்க. ஓகேவா? ட்ரெஸ்ஸில் பெரிய பெரிய டிசைன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி டார்க் கலர்டு ட்ரெஸ் யூஸ் பண்ணக்கூடாது, லைட் கலர்டு ட்ரெஸ் தானே யூஸ் பண்ண வேண்டியது. ட்ரெஸ்ஸோட பட்டன்ஸ் பெரிசாக கூடாது. இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் இருக்கு. ரிலீஜியஸ் ரூல்ஸினாலே ட்ரெஸ் கோடு அப்படியே ஃபாலோ பண்ண முடியாத ஆள்கள் இருந்தால், அதாவது தலை கவர் பண்ணணும் அப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்கிற ஆள்கள் இருக்கும், வாழ்க்கை மொத்தமாக அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஆள்கள் இருக்கும், அவங்களுக்கு அதெல்லாம் உருவி வைக்கணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாயிருக்கும். அந்த மாதிரி ஆள்களுக்கெல்லாம் 1 மணி நேரம் முன்னாடி, ரிப்போர்ட்டிங் டைம் 12:30, 12:30 ஒரு 11:30 அங்கே சென்று செக்கிங்குக்காக அவங்க ரெடி ஆகணும். அப்படி இருந்தால் அவங்களுக்கு அவங்க ரிலீஜியஸ் ரூல் படியாக அவங்களுக்கு ட்ரெஸ் போடுறதுக்கு அனுமதி இருக்கு. ஓகே, அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நல்லா யோசிச்சு தானே பண்ண வேண்டியது. COVID-19 சூழ்நிலையில் நடக்க போகிற முதல் நீட் எக்ஸாமினேஷன் தானே இது.
இது அது மட்டுமில்ல நிறைய நாங்கள் வீட்டுக்குள்ள உட்கார்ந்ததுக்கு பிறகுதானே நீங்க வெளியே போய் எக்ஸாம் எழுத போறது. ஸோ இதை பற்றி எல்லாம் யோசிச்சு நீங்க டென்ஷன் ஆகக்கூடாது. நார்மல் ஒரு ப்ரொசீஜர் மாதிரி இதெல்லாம் எடுங்க. அவசரப்பட்டு ஏதாவது பண்றதுக்காக நீங்க ஒரு சான்ஸ் கொடுக்க கூடாது. அதனால் முன்னாடியே நீட் எக்ஸாம் போக ரெடி ஆகி தானே நம்ம இருக்க வேண்டியது. ஓகேவா? ஒரு விஷயம் கூட நான் உங்கள்கிட்ட அடிஷ்னலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இப்பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த ஸ்கூல் தானே உங்களுக்கு எக்ஸாம் சென்டராக கிடைச்சிருக்கேன், அது உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேவா? நீங்கள் கூகுளில் இமேஜஸில் சர்ச் பண்ணி அந்த ஸ்கூலோட இமேஜ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுங்க. டவுன்லோட் பண்ணவும் தேவையில்லை, ஃபோனில் உங்களுக்கு பார்க்க முடியும் இல்லை லேப்டாப்பில் உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ அந்த ஸ்கூல் பிக்சர்ஸ் டிஃப்ரெண்ட் சைடிலிருந்து பிக்சர்ஸ் இருந்தால் அந்த பிக்சர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து உங்களோட எக்ஸாம் சென்டரை பற்றி ஒரு ஐடியா நல்லா மனசில் இருக்கட்டும். அது ஒரு எஃபெக்டிவ் விஷுவலைசேஷனுக்காக உங்களுக்கு உதவியாயிருக்கும். புரிஞ்சுதா? ஏற்கனவே நம்ம விஷுவல் பார்த்த ஒரு இடத்திலுக்கு நம்ம போகும்போது கொஞ்சம் கூட ஒரு டென்ஷன் கம்மியாக்குறதுக்கு அது உதவியாயிருக்கும். ஓகேவா? அது ஒரு மைண்ட் பவர் டெக்னிக் தானே. அட்மிட் கார்டோடைய எக்ஸ்ட்ரா காப்பீஸ் நீங்கள் கொஞ்சம் செராக்ஸ் எடுத்து வைங்க. ஓகேவா? நீங்கள் கொண்டு போகிற அட்மிட் கார்டு எக்ஸாம் எழுதி கிளம்புறதுக்கு முன்னாடி இன்விஜிலேட்டருக்கு நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணோம். இந்த வாட்டி ரெண்டு ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். அதில் ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டில் மட்டும் நீங்கள் பபிள் போட்டால் போதும். ரெண்டு ஓஎம்ஆர் ஷீட் இருக்கு. இனி அப்படி நினச்சி ரெண்டிலும் செப்பரேட் பபிள் போடணுமா, அதுக்கு நிறைய டைம் வரும்ல, அப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒரே ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் பபிள் போட்டால் போதும். அதுக்கு கீழே ஒரு ஒயமார் ஷீட்டு கூட இருக்கும். நான் நினைக்கிறேன் அது ஒரு கார்பன் கோப்பியாக இருக்கும். அந்த கார்பன் கோப்பியும் ஒரிஜினல் ஒயமாரும் ரெண்டும் நீங்கள் இன்விஜிலேட்டருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியதுக்கு பிறகு மட்டும்தானே எக்ஸாம் ஹால் விட்டு உங்களால் வெளியே வர முடியும். புரிஞ்சுதா? அட்மிட் கார்டு நீங்கள் இன்விஜிலேட்டருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணலைன்னா உங்கள் ஆன்சர் ஷீட்டு ஸ்கேன் பண்ணி அது இவாலுவேஷன் ப்ராசஸுக்காக அனுப்பாது. அன்பான மாணவர்களே, நீங்கள் பயப்படாமல் அந்த 3 மணி நேரம் மேக்ஸிமம் எக்ஸாமுக்காக யூஸ் பண்ணலாம். 2 PM to 5 PM. ஓகேவா? 180 க்வெஸ்சன்ஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த ஒவ்வொரு க்வெஸ்சனும் நீ நல்லபடியாக வாசித்து நல்ல விதமாக யோசித்து எக்ஸாம் எழுத ட்ரை பண்ணுங்க. ஓகே? பயப்பட்டு அந்த எக்ஸாமை மொத்தமாக கெட்டு போயதாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம நீங்கள் பாருங்க. எத்தனை மேக்ஸிமம் ஸ்கோர் உங்களால் வாங்க முடியுது அத்தனையும் உங்களுக்கு நினைச்சா மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் வாங்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியுதா, குவஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி நீட்டிலே வெற்றி கிடச்சி வாங்க.